ஹே buddies, வெல்கம் பேக் டு our சேனல். நேற்று நம்ம டாப் எடிட்டரோட பர்த்டேனால நாங்கள் கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டோம். நான் கேட்டேனா இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இன்னும் வர வாரங்களில் எல்லாம் சண்டேஸ்லாம் லீவ் எடுத்துகிட்டு மீதி நாள்லாம் அப்படியே தீயாக வேலை செஞ்சு இறங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இனிமேல் அப்படி தான் நடக்க போகுது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காங்கோவில் ஒரு வால்கனோ எரப்ட் ஆகிருக்கு. அதனால வானம் ஃபுல்லாக ரெட்டாக மாதிரி இருக்குது. அதை பற்றி, அப்புறம் சிபிஎஸ்சி பற்றின ஒரு சின்ன அப்டேட்டு, அப்புறம் யூஎஸில் என்னன்னே தெரியாத ஒரு பொருள் கரோரமாக ஒதுங்கியிருக்கான் அதை பற்றி, அப்புறம் ஒரு ஃபாரின் ஆக்ட்ரஸ் அவங்க மேலே ஃபுல்லாக பீஸ் எல்லாம் விட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்திருக்காங்களாம். அப்புறம் ஒரு ஐலாண்டில் நம்ம ஊர்லேயே ஒரு வித்தியாசமான ஒரு ஜந்து கிடச்சிருக்காங்க அதை பற்றி, அப்புறம் டாமினோஸ் சரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட்டாக நம்ம என்ன நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, காங்கோவில் ஒரு வால்கனோ ஒன்று எரப்ட் ஆகிருக்கு. இதனால நைட்டாக இருந்த ஸ்கை அப்படியே ரெட்டாக மாறி இருக்குது. கடந்த 19 வருஷத்தில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட லாவாலாம் மெயின் ஹைவேஸில் ஃப்ளோ ஆயிருக்கான். 1000க்கும் மேலே இருக்கவங்க அவங்களோட பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வெளியே வந்திருக்காங்க. 2002 தான் லாஸ்ட்டாக இந்த மவுண்ட் நிரகாங்கோ வால்கனோ எரப்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நியூஸ் நம்பர் 2 நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிபிஎஸ்சிக்கான ஒரு சின்ன அப்டேட். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லையே சிபிஎஸ்சி எக்ஸாம்லாம் கேன்சல் பண்ணுறதா டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்து வச்சுருந்தோம். ஆனால் அது இப்போது கிடையாது. என்னென்னா, மேஜரான சப்ஜெக்ட்ஸ்லாம் இப்போ சிபிஎஸ்சி போர்டு எக்ஸாமில் கண்டக்ட் பண்ணலாம். அதுவும் 90 மினிட்ஸ்க்கு அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் மட்டும் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் பி கேர்ஃபுல். அடுத்தது தேர்ட் நியூஸாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூஎஸில் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு பொருள் ஒன்று கேப் லுக் அவுட் நேஷ்னல் சீஷோரில் ஒதுங்கியிருக்கு. நேஷ்னல் பார்க் சர்வீசஸ்லாம் இதோட ஃபோட்டோஸை எல்லாம் தூக்கி அப்படியே சோஷியல் மீடியாவில் வைரலாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. எதுனாலன்னு தெரியுமா? ஏன்னா அது அவங்களுக்கும் தெரில, மற்றவங்களுக்காவது தெரியுதான்னு பார்க்கறதுக்காக. ஆனால் ஒரு சின்ன ஒரு கெஸ் ஒன்று வைக்கிறாங்க, இது ஒரு வேலை ஸ்குவிட்ன்ற ஒரு உயிரினத்தோட எக்ஸாக்ட் பேக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஃபோர்த்தாக நம்ம இப்போ என்ன நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஞ்சலினா ஜோலி அப்படின்ற ஒரு ஃபாரின் ஆக்ட்ரஸ் நேஷ்னல் ஜியோகிராஃபிக் மேகசினில் பீஸ் கன்சர்வேஷன் அவேர்னஸ்க்காக ஒரு ஃபோட்டோ ஷூட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, 18 நிமிஷம் அவங்கள சுற்றி அப்படியே பீஸ்லாம் கவர் பண்ண வச்சுட்டு நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஆஞ்சலினா ஜோலியோட ஃபோட்டோகிராஃபரான டான் வின்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஞ்சலினா பர்ஃபெக்டாக நின்றுட்டு இருந்திருக்காங்க. என்னவே தேனிலாம் சுற்றி இருந்தாலும் அவங்க ஒரு தேனி கூட அவங்கள ஹார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இப்படி இருந்தது என்னை ரொம்ப வியக்க வைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த்தாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜந்து ஒன்று நம்ம ஊர்லேயே கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதாவது நம்ம நாட்டில். அது என்னென்னா, நார்கண்டம் அப்படின்ற ஐலாண்டில் ஒரு மேமல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வால்கனிக் ஐலாண்டில் நிறைய புதிய புதிய ஸ்பீஷியஸ் எல்லாத்தையும் இப்போ டிஸ்கவர் பண்ணிட்டு வராங்க. அதில் இதுவும் ஒன்றா இப்போ ஆட் ஆயிருக்கு. இது புதிய விலங்கு. இந்த மீடியம் சைஸில் திக்கான ஃபர் வச்சுட்டு டார்க்கான நீளமான வாலை வச்சுட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என் கண்ணுக்கு என்னமோ அது எலியோட 2.0 வெர்ஷன் மாதிரி இருக்குது. கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாமினோஸ் நம்ம எல்லாருக்குமே சரி பண்ணியிருக்காங்க. அது வேற ஒன்றும் இல்லை, 18 கோடி பீப்புளெலாம் ஆர்டர் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களோட டேட்டாவை டார்க் வெப்பில் தேடக்கூடிய டேட்டா பேஸில் போட்டிருக்காங்க. ஹேக்கர்ஸால் நம்ம லொக்கேஷனை ஈஸியாக ட்ராக் அண்ட் ட்ரேஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இது மூலமாக டேட்டாவில் நம்ம என்னென்னலாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்மளோட பேர், இமெயில் அட்ரஸ், ஃபோன் நம்பர், ஜிபிஎஸ், இந்த மாதிரி நம்ம டாமினோஸ் ஆர்டர்ஸ்க்காக கொடுத்த எல்லா இன்ஃபர்மேஷனையுமே அவங்களால ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி மக்கள் கொடுக்குற டேட்டாஸை மக்களையே ஸ்பை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சைபர் செக்யூரிட்டி ரிசர்ச்சர் சொல்லியிருக்காங்க. என்ன buddies, இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்லாம் அவங்க எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் வியக்க வைக்கிற மாதிரியும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக எங்கள் எல்லாரையும் நீங்கள் வியக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். உங்களோட ஒவ்வொரு சப்போர்ட்டுமே எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Shalu.